Hi friends, welcome back to my channel Taste and Travel with Fam. இன்னைக்கு நாம ஒரு சிம்பிளான garlic chicken roast எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு பாத்திரத்துல 5 டேபிள்ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 2 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நாம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்க 3/4 கிலோ சிக்கனை உள்ள சேர்த்து கலந்து விட்டுருங்க. உங்ககிட்ட காஷ்மீரி மிளகாய் தூள் இல்லைனா ஒரு 3/4 டீஸ்பூன் மிளகாய் தூளும் கொஞ்சமாக ஃபுட் கலரும் சேர்த்துக்கோங்க. சிக்கனை நல்லா கலந்து விட்டு ஒரு 10 நிமிஷம் போல் அந்த எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் 2 காஞ்ச மிளகாய், ஒரு வெங்காயம், 15 பல் பூண்டு, ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து கொஞ்சம் கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அதோட ஒரு முழு எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு சாறு எடுத்து வச்சுக்கோங்க. சிக்கன் ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா பொரிஞ்சதும் அதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. இப்போ நாம் அரைச்சி எடுத்து வச்சுருக்க பூண்டையும் வெங்காயத்தையும் நாம் சிக்கன் ஃப்ரை பண்ண எண்ணெயிலே சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நாம் எடுத்து வச்சுருக்க எலுமிச்சை சாறை உள்ளே சேர்த்துடலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்க சிக்கனை உள்ளே சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து ஒரு மூடி போட்டு 10 நிமிஷம் போல் வேக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு தடவை நல்லா கலந்து விட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட டேஸ்டான கார்லிக் சிக்கன் ரோஸ்ட் ரெடி ஆகிருச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.